வெல்கம் டு பேஷனேட்டட் ஜாப்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சில கம்பெனியோட வேகன்சி அப்டேட் லிஸ்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஆர்கனைசேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இவங்க அசிஸ்டன்ட்ஸ்க்கு டோட்டலாக 950 போஸ்ட் வேகன்சி விட்டுருக்காங்க. சேலரி வந்து 13,150லேருந்து 34,990 வரைக்கும் பர் மந்த் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா எடுக்கிறாங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் எany டிசிப்ளின் வித் 50% ஆஃப் மார்க் கேட்குறாங்க மினிமம். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருந்தால் பாஸ் கிளாஸ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. மைக்ரோசாஃப்ட் வேர்ட் யூஸ் பண்ண தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கேண்டிடேட்ஸ் பிலாங்கிங் டு எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி ஷுட் பி எய்தர் கிராஜுவேட் ஃப்ரம் அ ரெக்கக்னைஸ்ட் யூனிவர்சிட்டி ஆர் ஷுட் ஹவ் பாஸ் த மெட்ரிகுலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஈக்விவேலண்ட் எக்ஸாமினேஷன் ஆஃப் ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆர் ரெண்டர்ட் அட்லீஸ்ட் 15 years இன் டிஃபென்ஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாமினேஷன் அண்ட் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் எல்பிடி வைப்பாங்க. ஃபைனல் செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் இன் ஆன்லைன் டெஸ்ட், குவாலிஃபையிங் எல்பிடி, மெடிக்கல் ஃபிட்னஸ், வெரிஃபிகேஷன் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ், பயோமெட்ரிக் டேட்டா எக்ஸெட்ரா இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்களோட ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்டட் அண்ட் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து 17th February 2022 இருந்து 8th March 2022 வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா போயிங் இன்டர்நேஷ்னல் கார்ப்பரேஷன் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட். இவங்க அசோசியேட் எலக்ட்ரிக்கல் டிசைன் அண்ட் அனாலிசிஸ் இன்ஜினியருக்கு ஆள் எடுக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 0 to 5 years கேட்குறாங்க. பெங்களூர் லொக்கேஷனில் எடுக்கிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் ஆர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் அண்ட் மெக்கானிக்கல் இந்த ஸ்ட்ரீமில் முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. மாஸ்டர் டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் ஆர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ஆர் மெக்கானிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லுக்கிங் ஃபார் ஹைலி மோட்டிவேட்டட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் ஆர் எலக்ட்ரானிக் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் இன் வேரியஸ் ஃபேஸஸ் ஆஃப் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் இன் போயிங் பிளாட்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. கொலாபரேட்டிங் with cross-functional teams and all stakeholders to get required help, guidance and mentoring team during the project execution சொல்லியிருக்காங்க. willing to work in flexible hours-ஆக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கம்பெனி ஃபிட்ஜு கன்சல்டேஷன் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட். இவங்க டெக்னிக்கல் ட்ரெயினி போஸ்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. டோட்டலாக 150 போஸ்ட் வேகன்சி விட்டுருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 0 to 2 years ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. சென்னை லொக்கேஷனில் இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னா பிஇ ஆர் பிடெக் இன் எனி ஸ்பெஷலைசேஷன் சொல்லியிருக்காங்க. மினிமம் மார்க்ஸ் வித் 60% இன் 2019, 20, 21 பேட்சாக இருக்கணும். நோ பேக்லாக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் வந்து டு அண்டர்ஸ்டாண்ட் டீம் கோல் ஸ்ட்ரக்சர், ப்ராசஸ் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் இன் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர், ஒர்க்ஸ் அண்டர் க்ளோஸ் சூப்பர்விஷன், லேர்ன் டு சப்போர்ட் ஸ்டாண்டர்ட் டெக்னிக்கல் குவரிஸ், பிஸ்னஸ் அவேர்னஸ் இருக்கணும், ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், டீம் ஒர்க்கிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேலரி வந்து 3.5 lakh per annumலேருந்து 4 lakh per annum வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கம்பெனி சிஜிஐ இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ப்ரைவேட் லிமிடெட். இவங்க டெக்னிக்கல் கிராஜுவேட் இன்ஜினியருக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்குறாங்க. 0 to 2 years ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. பெங்களூர் லொக்கேஷனில் எடுக்கிறாங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் ஐடி ஆர் ஐஎஸ் ஆர் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், பிஎஸ்சி ஆர் பிசிஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் வந்து நெட்டு இல்லை ஜாவா ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயர் ஆஃப் கிராஜுவேஷன் வந்து 2020, 19, 21 இந்த இயர்க்குள்ளே முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மினிமம் ஆஃப் 60% இன் 10th and 12th, 65% இன் கிராஜுவேஷன் சொல்லியிருக்காங்க. நாலேஜ் இன் ஜாவா அண்ட் நெட் வில் பி ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கம்பெனி மிந்த்ரா டிசைன் ப்ரைவேட் லிமிடெட். இவங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆப் ஸ்டோர் ஃப்ரண்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. மினிமம் 1 to 2 years ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. பெங்களூர் லொக்கேஷனில் எடுக்கிறாங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னா பிஇ ஆர் பிடெக், எம்இ ஆர் எம்டெக் ஆர் எம்எஸ் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் ஈக்விவேலண்ட் ஃப்ரம் ரெப்யூட்டட் காலேஜஸ் சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் மொபைல் பிளாட்ஃபார்ம்ஸ் அண்ட் ப்ரௌசர்ஸ், அப்புறம் சிஎஸ் அண்ட் ஹெச்டிடிபி ஃபண்டமெண்டல்ஸ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பர்டைஸ் இன் யூஐ ஆர்கிடெக்சர் அண்ட் காம்பனண்ட் அண்ட் ஃப்ரேம்ஒர்க் டிசைன் தெரிஞ்சிருக்கணும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் ஜாவா ஸ்கிரிப்ட்ஸ் அண்ட் ஏபிஐ சொல்லியிருக்காங்க.
Program skills in HTML, L5, CSS3, including JSW web browser, API building, advanced responsiveness இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ability to write code and compatible across the browsers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொபைல் பேஸ்ட் இன்டர்ஃபேஸில் எக்ஸ்போஜர் இருக்கணும். குட் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் பேக்அண்ட் சிஸ்டம்ஸ் இருக்கணும். ஒர்க்கிங் இன் டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டம்ஸ் இதெல்லாம் இவங்களோட ஸ்கில்ஸாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தட் யூ வில் ரிசீவ் ஆல் த நோட்டிஃபிகேஷன்ஸ். தேங்க்யூ.